வெல்கம் டு மை சிம்பிளி லைஃப். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் ஆல் கொடுங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ லஞ்சுக்கு வந்து மட்டன் குழம்பு சிக்கன் ஃப்ரை தான் பண்ண போகிறோம். இப்போ சிக்கன் ஃப்ரைக்கு ஆயில் விட்டுட்டு கடுகு கொஞ்சம் சேர்த்துக்கலாம், பொரிஞ்சு வரட்டும். இப்போ கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன், கொஞ்சம் வெள்ளை உளுந்து சேர்த்துக்கிறேன். நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். மட்டன் குழம்பு வந்து கொதிச்சிட்டு இருக்குங்க. நான் சிக்கன் ஒரு 1/2 kg எடுத்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 1/2 டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கிட்டேங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. நல்லா பொடியாக கட் பண்ண பெரிய வெங்காயம் 1, பூண்டு வந்து ஒரு 10 பல் பூண்டு வந்து நல்லா பொடிசாக நறுக்குனது, எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். நான் இஞ்சி சேர்க்கலை, நீங்கள் இஞ்சி சேர்க்கிறத வந்து சேர்த்துக்குங்க, ஆப்ஷன் தான். நம்ம இப்போ வந்து ஹனி சிக்கன் பண்ணிகிட்ருக்கோம். ஃப்ரை பண்ணிவிட்டு ஹனி ஊற்ற போகிறோம். இப்போ கருவேப்பிலை 2 பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்துருக்கேங்க. காரத்துக்கு தக்காளியை நான் மிக்சியில் போட்டு நான் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 1.5 தக்காளி சேர்த்துக்குங்க. தோலோடு தான் அப்படியே போட்டு அரைச்சி எடுத்து வச்சுட்டு ஒரு நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ வந்து கழுவி வச்சுருக்கிற சிக்கன் சேர்த்துக்கலாம். நம்ம தேவையான அளவு உப்புங்க, இப்போ மஞ்சத்தூள், சாம்பார் தூள் சேர்த்துக்கிறேன். நான் ஃப்ரை பண்ணுறதுக்கு சாம்பார் தூள் ஆப்ஷன் தான், வேணால் நீங்கள் சிக்கன் மசாலா கூட சேர்த்துக்குங்க. நான் வந்து சாம்பார் தூள் டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும், அதனால் நான் வந்து ஒரு சாம்பார் தூள் வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். நான் இப்போது தண்ணி எதுவும் ஊற்றாமல் நம்ம ஊற்றின ஆயிலே வந்து சிக்கன் வேகிறப்ப தண்ணி விடும், அதுலேயும் சேர்த்து இப்போ நல்லா வெந்து வரட்டும். நம்ம வெயிட் பண்ணலாம். அடி பிடிக்காமல் கிளறி விட்டுட்டே இருங்க. நீங்கள் நல்லா வதக்கிறதுலையே நல்லா வந்துடும் சிக்கனு. இப்போ குழம்பு வந்து கொதிச்சிட்ருக்குங்க. சாப்பாடு வச்சிட்டோம். இப்போ நம்ம லாஸ்ட்டாக தான் ஹனி சேர்க்க போகிறோம், தேன் சேர்க்க போகிறோம். இப்போ இல்லை, நல்லா ட்ரை ஆகட்டும். இப்போ நல்லா வெந்து வந்துட்டுருக்குது பாருங்கள். நீங்கள் லோ ஃப்ளேமில் வேணால் வச்சுக்கோங்க, இல்லைன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சு அடி பிடிக்காமல் பார்த்துக்குங்க, அதுதான் மெயினாக. இப்போ நான் வந்து கிளறி விட்டுட்டே இருக்கேன் பாருங்கள். நல்லா தண்ணி விட்டு நல்லா வெந்து வந்துட்டுருக்கு. இடையில வந்து நான் ஒரு 1/2 எலுமிச்சம்பழம் சேர்த்துக்கிறேன் நான், டேஸ்ட்டுக்காக. அதையும் விட்டு நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. அங்கே பாருங்கள், கொஞ்சம் தண்ணி விட்டு கிரேவி மாதிரி இருக்குது. இப்போது நம்மளுக்கு இன்னும் ட்ரையாக வேணும், ஏன்னா ஏற்கனவே நம்ம மட்டன் தண்ணி குழம்பு செஞ்சதுனால இப்போ ட்ரையாக இருந்ததுன்னா, இந்த டிஷ் வந்து ட்ரையாக இருந்ததுன்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இல்லை உங்களுக்கு கிரேவி மாதிரி வேணும்னா நீங்கள் இந்த பதத்துலேயே தேன் மிக்ஸ் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்க, தேன் வந்து நான் அதிகமாக ஊற்றலை. 1/2 கிலோ சிக்கனுக்கு வந்து நான் 1 டீஸ்பூன் ஃபுல்லாக ஊற்றிருக்கேன். இனிப்பு டேஸ்ட் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இன்னொரு 1/2 டீஸ்பூனோ இல்லை 1 டீஸ்பூனோ சேர்த்துக்கலாம். நான் வந்து 1 டீஸ்பூன் மட்டும் சேர்த்துட்டேன், இனிப்பு அடித்தா நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு. இப்போ நல்லா ட்ரை பண்ணிக்கிட்டு நான் இறக்கிட்டேங்க. இப்போ பாருங்கள், கொத்தமல்லி இலை தூவி விட்டு இப்போ பாருங்கள் நல்லா ட்ரையாக இருக்குது. ரைஸோடு வச்சு சாப்பிட்றப்ப செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நாங்கள் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு பாப்பா விளையாண்டுட்ருக்கா, தூரியாடிட்டுருக்கா. நீங்களும் சிக்கன் வந்து ஒரே மாதிரி செஞ்சு கொடுத்துட்டு இருந்தால் குழந்தைகளுக்கும் சரி ஃபேமிலிலையும் சரி போர் அடிச்சிடும். டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்குறப்ப நல்லா விருப்பமாக சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன பாப்பா பண்ணுறீங்க? இப்படி தான் பேசுவாங்களா அம்மாட்ட? அம்மா பாவம் இல்லையா? ஐயோ, என்ன கையில் பால் டப்பால வச்சுருக்கிற? யாருக்கு? நான் தான் கொடுத்தேன். யாருக்கு? கையில் என்ன இன்னும் அது கையில் யாரோ இருக்காங்களா? இது திருப்பி கேட்டு. பொம்மையா? அப்பா அப்பா பாட்டில் என்ன இருக்குல்ல அது தள்ளிட்டேன்.
தள்ளிவிட்டு எடுத்துட்டேன். வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆள் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.